வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Farmtrac Atom 26 26 HP மினி டிராக்டருங்க. Farmtracல 4-wheel drive மினி டிராக்டரு. அதோட வாழை வெட்டுற பர்ஃபார்மன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த GS ரோட்டாவேட்டர்லேயே சும்மா ஒரு இந்த வாழைக்காட்டுக்குள்ளே கடந்த ஒரு 2 வாழையை வெட்டலான்னு வெட்டி பார்த்தேங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டாவேட்டர் ஃபஸ்ட் டைம் இந்த ஃபீல்டில் யூஸ் பண்ணுறோம். நம்ம ஃபீல்டில் அந்த கம்பெனியில் மாட்டி டெஸ்டிங்க்கு ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபீல்டில் ஓடுது. பார்த்தீங்கன்னா 20 பிளேடு ரொட்டாவேட்டர் வந்து GS ரோட்டாவேட்டர் வந்து நல்ல ஹெவியான ரொட்டாவேட்டரை வந்து அட்டாச் பண்ணியிருக்கு. நல்ல வெயிட்டான ரொட்டாவேட்டர் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா வந்து வண்டிக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. ஒவ்வொரு வண்டிக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. 28 HP ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சும்மா 2 வாழை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி பார்க்கணும். நடுவில் நிறைய வாழையாகவே கலந்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 2300 RPMல லோ ஃபஸ்ட்டு கியர்லைங்க. லோ ஃபஸ்ட்டு கியரில் செவ்வாழைங்க, நஞ்சு போன செவ்வாழை வெட்டினங்க. சும்மா ஒரு ரவுண்டு வெட்டி பார்க்கலான்னு வெட்டினா அதே 12 கிளச்சாக இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வெட்டியிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சாக போகிறங்காட்டி நியூட்ரு பண்ணி வெட்டணுமா இருக்குதுங்க. சும்மா 2 வாழை மட்டும் வெட்டலான்னு தான் வெட்டணும். பெருசாலாம் எதுவும் பண்ணிங்க, 2 வாழை தான் வெட்டி பார்த்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் வெட்டுச்சுங்க. இன்ச்சு வண்டி நகர்த்தி வாழை மேலே அப்படியே வச்சு வெட்டும்போது உங்களுக்கு சுத்தமாக வெட்டுச்சு. என்ன உங்களுக்கு வந்து எல் டைப் பிளேடாக போச்சு. அதனால் ஃபுல்லாக லோடாகி ஃபுல்லாக ரோல் ஆகிடுச்சுங்க. பிளேடு ஊரெல்லாம் கட்டி நின்றுச்சு. ஒரு டோரை கழட்டி சுத்தம் பண்ணோம். சரி வண்டி எப்படி தான் வெட்டுது அப்படின்னு பார்க்கலான்னு நான் வெட்டி பார்த்தேங்க. இன்ஜினுக்கு போகிறதா என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தோம். செவ்வாழை நஞ்சு போன செவ்வாழை ஹெவியான வாழையோ போட்டு வெட்டுன்னு வெட்டி இருந்ததுங்க. மிச்சிபிசி இன்ஜினுங்க, பவர்ஃபுல்லான இன்ஜினு, ஆட்டமோட டிசைனு சொல்லணும்னா. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு தகுந்த மாதிரி சைஸாக அமைப்பாக போட்டு கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஆனால் ஹெவிங்க ரொட்டாவேட்ரு. சேனலில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த Atom 26 உடைய ரிவ்யூ சேத்தள வீடியோ போட்டிருந்தாங்க. அது அக்ரிகல்ச்சர் இந்தியா செல்வகுமார் அண்ணா போட்டிருந்தாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறது 5 கொத்து ஆம் கலப்பு பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். அடுத்தடுத்த வீடியோவில் டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், ரோட் ரன்னிங்கும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.